பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவில் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறேன். அதுக்கு என்னன்னா இப்போ அட்ஜஸ்ட் பண்ணுறோம். பின்னா நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கிறானோ அதுக்கு ஏன் பெல்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். என்னன்னா இப்போ ஒரு ரைட் பிளாக் ஏற்கனவே நம்ம போட்டிருந்த சேனலில், அதனால நம்ம ரைட் பிளாக் பண்ண போகிறோம். எங்கன்னா வால்பாறை வந்து ஊட்டி போகலான்னு இருக்கோம். கண்டினியூஸாக வீடியோ வரும், அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள். இப்போ எங்கன்னா கரெக்டாக எங்கள் ஊர்லேருந்து 16 கிலோமீட்டர் வந்திருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து கரெக்டாக 16 கிலோமீட்ரு. இன்னும் நாங்கள் வந்து மொத்தம் எங்கள் ஊர்லேருந்து வால்பாறை 360 கிலோமீட்டரு. ஆமாம், 360 கிலோமீட்டர் எங்கள் ஊர்லேருந்து வால்பாறை. கரெக்டாக 360 கிலோமீட்டர் வால்பாறை போயிட்டு, வால்பாறை ஒரு நாள், அடுத்தது ஊட்டி ஒரு நாள் போகிறோம். ஊட்டி 2 நாள் போகிறோம், மொத்தம் 3 நாள். கண்டினியூஸாக நம்ம சேனலில் வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் ரைடு விலாக் பண்ணுறதுக்காண்டி எவ்வளோ ரிஸ்க் எடுத்து கடைசி ஒரு வழியாக ஃபஸ்ட் ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணி அது பெரிய கூத்து. ஃபஸ்ட் ரைடு பண்ண வரைக்கும் நான் பட்ட இது, ரைடு விலாக் சேனல்னால், ட்ராவல் விலாக் சேனல்னால் இருக்கிறாங்களே ஈஸி அப்படின்னு நினச்சது போக, இப்போ எப்படின்னா இவ்வளோ பொருள் தேவை, இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதே இந்த பண்ணுறதுனால தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இந்த சேனல் ஆரம்பித்து இந்த ரைட் விலாக் ஸ்டார்ட் பண்ணுவோம், ட்ராவல் விலாக் ஸ்டார்ட் பண்ணுவோங்கிறதுக்காண்டி நான் இவ்வளோ இதாகிருச்சு. என்ன சொல்லணும்னு தெரியலை. நெக்ஸ்ட்டு வீடியோ கண்டிப்பாக நல்ல ஒரு, எப்படி சொல்ல, கரெக்டாக இப்போ இந்த வீடியோ இப்போ ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு விலாக் போயிட்டு வந்துட்டோம், ஒரு ட்ராவல் பண்ணிட்டோம், இப்போ ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துட்டு என்னென்ன மிஸ்டேக் பண்ணிக்கிறோங்கிறத பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் பெஸ்ட்டாக கொடுக்கலாம்ல, அந்த மாதிரி பார்த்துக்கலாம். ரோடு போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஊர்வே வருதா இல்லை என்ன ரோடுன்னு தெரியல. நிப்பாட்டி பார்ப்போம், இங்கே சாப்பிடலாம். ஐயங்காரனாலே விலாக் எடுக்கிறேங்கிற பேரில் இப்போ தான் மதுரைக்கே வந்துக்குது. மணி 6:30 ஆச்சு. இதுக்கு மேலே இன்னும் ஒரு 240 கிலோமீட்டர் வால்பாறை. இன்னும் தான் நோண்டிக்கிட்டு இருக்கிறான் அதை போட்டுக்கிட்டு கேமராவில். ஒரு கண்டென்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து டீயை குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். பார்த்துக்கிடுங்க. மூஞ்ச காட்டிட்டேன். அட அழிச்சு விட்டுருவியா? அது நீ அழுது போ. வியூவை பாரு, வியூவை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுதான் திண்டுக்கல் ரோடு. இந்த ரோடு தான் எல்லாத்துலேயும் போய் கனெக்ட் பண்ணும். சேலம், கோயம்புத்தூர், கொடைக்கானல், அப்படி எல்லா ஊரையும் கனெக்ட் பண்ணுற இதுதான் ஃபோர்வே. சூப்பராக இருக்கும் ஃபோர்வே. இந்த வியூ பார்த்தீங்கன்னா மலையோட அடிவாரத்தில் வரும் வியூ. சூப்பர் வியூ. முன்னாடி வந்திருக்கான், பார்த்தா பைக்கில் வந்ததில்லை அவ்வளோவா. ஆனால் பைக்கில் வர்றதே ஒரு தனி இதுதான். எப்படி சொல்லலாம், ஒரு ட்ராவலராக ஒரு ரைடிங் கியர்ஸோடு வந்து நம்ம இந்த இடத்த அப்படியே என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது.
பாருங்கள். வேறு லெவல். இந்த ரோடு போய் தேனிலேருந்து தான் நம்ம வால்பாறை போக முடியும். எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகுறது இந்த ரோடு தான். இந்த ரோடு ஒரு 30 கிலோமீட்டர் வரை ஓடுன்னு நினைக்கிறேன். டோல் எதுவும் கிடையாது. பட் நல்லா இருக்குது ரோடில் போட்டு அழுத்தலாம். ஒரு 80-90 கிட்டக்க அழுத்தலாம். பட் நம்ம அவ்வளோ போக தேவையில்லை. நம்ம 70-80குள்ளேயே போய்க்கிறலாம். பட் வியூ பார்த்திங்கன்னா செமையாக இருக்குது. உண்மையிலேயே வேறு லெவல் இருக்குது. 4வேனால் நல்லா ட்ராக் விடலாம், எல்லாமே பண்ணலாம். வேறு லெவலுங்க, செம. அதே மாதிரி இந்த 4வேல போகும்போது லாரி பெரிய பெரிய வண்டி போகும்போதுனா நம்ம கரெக்டாக தான் போகணும். அவங்க இண்டிகேட்டர் போடாமல் சில பேர் வளைப்பாங்க. ரைட் கட் பண்ணுவாங்க, லெஃப்ட் கட் பண்ணுவாங்க. எப்படி நம்ம கார்னரிங் பண்ணி போகக்கூடாது. சென்டரை பிடிச்சி தான் போகணும். சென்டரை பிடிச்சி போனால் கொஞ்சம் சேஃப் மாதிரி. சேஃப்னா எப்படி நீங்கள் சென்டராக போகலாம். எந்த இடத்துலேருந்து வந்தாலும் நம்ம கட் பண்ணி போய்க்கிடலாம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வேறு லெவலில் இருக்குது. திண்டுக்கல் 56ன்னு போட்டிருக்கு கிலோமீட்டர். இங்கேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் எடுப்போம்னா இந்த ரோடுனா நம்ம மிஸ் பண்ணால் நல்லா இருக்காது வீடியோவுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ரோடை வந்து எடுத்து போடுறதுக்காண்டி தான் நம்ம வீடியோவை எடுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு நேச்சரில் ஒரு பைக் விலாக்ஸ் மாதிரி பைக் விலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது, மோட்டிவாக இருக்குது. ஒரு சேலஞ்சிங்காக தான் இந்த வீடியோவை வந்தது. வீட்டில் அப்படி இப்படி பேசி என்ன சொல்லி ஏது சொல்லி ஒன்றுமே புரியல. வீட்டில் நான் அந்த மாதிரி ரைடிங் பண்ண போகிறேன், ட்ராவல் விலாக் பண்ண போகிறேன் அப்படிங்கிறேன். ஒன்றுமே புரியல. வீட்டில் தான் காக்கா எல்லோரும் சொல்லி சப்போர்ட். அண்ணன் சப்போர்ட்டு தான். அண்ணன் சப்போர்ட்டை வச்சு அக்கா சப்போர்ட்டை வச்சு கொடுங்க, அவன் பண்ணட்டேன், அவன் கொஞ்ச நாள் பண்ணட்டேன், அவனுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லி நிறைய இது பண்ணி தான் பண்ணது. இந்த இதை பார்ப்போம் எப்படி என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலை. இந்த வீடியோவை முடிஞ்சாலும் ஃபுல்லாக பார்க்க பாருங்கள். நான் ஒரு ஃபஸ்ட்டு ட்ரையாக தான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ட்ரை மாதிரி தான். நான் ஒன்றும் பெரிய அப்பாட்டக்கர்லாம் கிடையாது. இருந்தாலும் நான் ஒரு ஃபஸ்ட்டு ட்ரை எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, இப்படி எப்படி போட போகிறேன்னு தெரியல. எடிட்டிங் ஃப்ரெண்டு பண்ணுவான். நம்ம முன்னாடி உள்ள இந்த ப்ராங்க் வீடியோ இந்த வீடியோலனா ஃப்ரெண்டு தான் பண்ணியிருந்தான். இதுலேயும் அந்த ஃப்ரெண்டு தான் பண்ணுவான். இதில் எப்படி போட போகிறோம், ஆனால் ஆடியோ எப்படி மெர்ஜ் பண்ணுற மாதிரி தான் வரும். இது GoPro 5 தான் வச்சுக்கிறேன். GoPro குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது. பட் கைன் மாஸ்டரில் போடும்போது ஃபுல்லாக அப்படியே உடஞ்சிரும். கேமரா அந்த குவாலிட்டியே உடஞ்சிரும். ஏன்னா இது 1080p 60 fps எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த வியூ எப்படி என்ன ஏதுன்னு பார்ப்போம். நம்மளும் ஒரு ட்ரை பண்ணுவோமே. எல்லா ட்ராவல் விலாக்ஸோட இன்ஸ்பிரேஷன் தான் எனக்கு. கட் பண்ணுறதுனா ஈஸி தான். நீங்கள் பார்க்குற ஆட்களுக்கு கட் பண்ணிப்பீங்க. இருந்தாலும் சொல்கிறேன், நம்மளுக்கு இடம் கரெக்டாக இருக்கா, நம்ம பண்ணுறதுக்கு ஓகேயா அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கட் பண்ணலாம். சும்மா நம்ம போய் ரேஸ் டிரைவிங் போய் கட் பண்ணிங்கன்னா அது வேஸ்ட்டு. அது வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லலை, அது வேறு மாதிரி கூட சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பெரிய வண்டி ஈஸியாக நிப்பாட்ட முடியும். நம்ம 2 டயர் தான் ரொம்ப கஷ்டம் நிப்பாட்டுறதுக்கு. ஃப்ரண்ட் பிரேக்கு பேக் பிரேக் தான் ரொம்ப கஷ்டம் நிப்பாட்டுறதுக்கு. அதனால் நம்ம பார்த்து எப்போவுமே சேஃபாக தான் போகணும்.
செம்மையா இருக்கு காய்ஸ். வேற லெவல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. ஃபோனில் தான் ஷூட் பண்ணுறோம். கோப்ரோ சார்ஜ்லாம் போயிடுச்சு, அதனால் ஃபோனில் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபோன் நல்ல ஃபோனு தான், கெட்ட ஃபோனு தான், பிரச்சனை இல்லை. வியூவை மட்டும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. செம்ம வியூ, வேற லெவல். நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பழனிக்கு வந்துட்டோம். டொண்டோடாயிங் வேற லெவலில் இருக்குது. ஆனால் பழனி வியூ பாருங்களேன், செம. இதுவரை நான் பழனி வந்ததே கிடையாது, ஃபஸ்ட் டைம் பழனி வர்றேன். அது நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பர், வேறு லெவலில் இருக்குது உண்மையிலேயே. ஃபுல் பழனி வியூ பாருங்கள். அதுவும் கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. வெயில் அடிக்குது, பட் சில்லுன்னு தான் இருக்குது. பழனி கோயிலை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்னால் நிறைய பேர் பழனிக்கு வருவாங்க வேண்டுதல்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நல்ல ஊர் தான் பழனி. பாருங்கள், பழனியில் அப்படியே ஃபுல் மவுண்டைன் மிஸ்டோடு இருக்குது பாருங்கள், மேலே வேறு லெவலில் இருக்குது உண்மையிலேயே, சூப்பர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வால்பாறை மலையை கண்டுபிடிச்சிட்டோங்க. சரியான சுற்று மலை. வால்பாறைன்னு போர்டில் போட்டு இருக்குது, ஆனால் மலையை கண்டுபிடிக்க முடியலை. எங்கே இருக்குது மலையே சைடில் இருக்குது, பட் தெரிய மாட்டேங்குது மலை எங்கே கண்டுபிடிக்கவும் முடியலை. ஒன்றுமா புரியல. நாங்கள் போய்கிட்டே இருக்கிறோம், கேட்டால் உள்ளே போங்கங்கிறானோ. அதாவது ரோட்டில் போகிறோம், பக்கத்துலேயே ஒரு மலை இருக்குது, ஆனால் ரோடு அதுக்கு பக்கத்தில் இல்லை, சுற்றி போகிறதாகிக்குது. அதனால் தனியாக இருக்கிறனால செம சுற்று மலை. இது எப்படி இருக்குன்னு தெரில. உள்ளே பார்த்தோன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து போகிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னு தெரில. பட் இதில் இந்த மலை ஸ்டார்ட்டுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். மலை ஒரு 44 கிலோமீட்டர்னு போட்டு இருக்குது. 44 கிலோமீட்டர் ஒரு 1 ஹவரில் ஏறிடலாம். நார்மலான ஸ்பீடில் போனாலே 1 ஹவரில் போயிடலாம். பார்க்கலாங்க. இதுதான் ஸ்டார்டிங்னு நினைக்கிறேன். ஆலியார் குரங்கு நீர்வீழ்ச்சி, வால்பாறை 44, அதிரப்பள்ளின்னு ஏதோ ஒன்று இருக்குது. அதிரப்பள்ளி நான் கேள்விப்பட்டிக்கிறேன். இப்போயே கொஞ்சம் சில்லாக தான் இருக்குது. ஓகே, இத்தனை கிலோமீட்டர் வந்தாச்சு. ஒரு டேங்க் ஃபுல் பண்ணி வந்திருக்கு. 370 கிலோமீட்டர் கிட்டக்க வந்திருக்கு. பார்க்கலாம் எந்த அளவில் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத. சைடில் வேறு லெவலுங்க. ஆலியார் டேம்னா ஏதோ போட்டு இருக்குது. வரும்போது வேணால் பார்க்கலாம், வரும்போது ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வால்பாறை போகிறத மட்டும் நம்ம வச்சுக்கிறோம். ஆனால் வால்பாறைக்கே டைம் ஆயிடுச்சு. வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. வாவ் பா. ஆனால் நல்லா இருக்குது, ரோடு எல்லாம் நல்லா இருக்குது பார்க்க. பட்டு பார்க்கலாம், இதே போதும் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு. இந்த பாருங்கள் வியூவை, வேறு லெவலில் இருக்குதுல்ல, பாருங்கள். பா சா. ஆஹா, ரெயின் வர்ற மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிறவோ, கொஞ்சம் நிப்பாட்டி. கோப்ரோ வேறு நம்மளுக்கு ரெயின் கவர் கேஸ்னால் இல்லை, வெறும் இந்த கேஸ் மட்டும் தான் போட்டுருக்கு. சார்ஜர் மறைக்கிறது, இந்த பேட்ரி மறைக்கிற கேஸ் மட்டும்தான் போட்டுருக்கு. ஓ, போலீஸ் நினைக்கிறேன். அமத்தமானாம்ல.
இது என்னன்னு தெரில. வெல்கம் டு ரிசர்வ் பொள்ளாச்சின்னு போட்டிருக்கு. பட் பார்க்கலாம் விட்றாங்களா உடலையா செக் பண்ணுறாங்களா, இதுவும் கொரோனா டெஸ்ட் எடுக்கிறாங்களா. பாட்டி என்ன பண்ணுறது பைக்குக்குமா? சரி இது மேலே தானே வால்பாறை? இல்லை நம்மளுக்கு தெரில, அதனால தான் கேட்டுக்கிட்டோம். இது டிக்கெட்டா, என்ட்ரி டிக்கெட் பைக்குக்கு இருக்கான், ஆளுக்கு இருக்குங்கிறாங்க. எவ்வளோ என்னன்னு தெரில, பார்க்கலாம். நம்ம பாட்டு போகிறோம் எடுக்காமல். ரசி பாரு ஆன் ஆயிடுச்சுல. ஆன் ஆயிடுச்சுல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ டிக்கெட் எடுத்தோம்ல, வீடியோ அந்த கண்டினியூவில் பார்த்துருப்பீங்க. டிக்கெட் என்ன கணக்குனா ஒரு ஆளுக்கு 20 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஸ்டில் கேமராவுக்கு 50 ருபீஸாம், டிஎஸ்எல்ஆர் அந்த மாதிரி கேமராவுக்கு 50 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி கோப்ரோ அப்புறம் வீடியோ கேமராவுக்கு ஒரு 1 டேக்கு சார்ஜ் வந்து 300 ருபீஸாம். என்ன இது கொடுமைன்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே. ரொம்ப மோசம், ஒஸ்ட்டு. ஒரு நாளைக்கு 300 ரூபாயாம், 20 நாள் இருந்தால் 20 நாளைக்கு 300 ரூபா கொடுக்கணுமா ஒரு நாளைக்கு. அப்படி இதில் உள்ள என்னதான் இருக்குங்கிறது ஒன்றும் தெரியலை. கண்டிப்பாக உள்ளே போய் அப்போ இந்த 300 ரூபா கொடுத்ததுக்கு என்ன இருக்குங்கிறத கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் சொந்தங்களே. இனிமேல் விடக்கூடாது ஒன்றில். இல்லை 300 ரூபாய்க்கு இந்த கேமரா கொடுத்து என்ன கணக்குன்னு தெரில. இவ்வளோ காசுக்கு கேமரா வாங்கி இதுக்கு ஒரு 300 ரூபாயா? நாங்கன்னா ஏழைப்பா. நீங்கள் பாட்டுக்க உங்கள் இஷ்டத்துக்கு காசை போட்டு வச்சுக்கிறீங்களே. கவர்மெண்ட் கொஞ்சம் பார்த்து கம்மி பண்ணி சொல்லுங்கள். இந்த இதை நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 300 ரூபாய்க்கு நாங்கள் எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு வருவோம், அத்தனை கிலோமீட்டர் ட்ராவல்லேருந்து வர்றோம். எங்களுக்கு எவ்வளவோ நிறைய இது இருக்குது. பார்த்தா நீங்கள் இப்படி 300 ரூபாங்கும் போது எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாகிருச்சு, மனஸ்தாபம் ஆயிடுச்சு. உண்மையை சொன்னால் மனஸ்தாபமும் ஆயிடுச்சு. கொஞ்சம் கம்மியாக ஒரு 100க்குள்ளே ஒரு 150 அதுக்குள்ளே இருந்தால் கூட கொஞ்சம் தெரியாது. ஓகே 150 ஓகே பரவாயில்ல அப்படின்னு இது பண்ணிக்கிறலாம். ஆனால் 300 ரூபாங்கிறது அதிகம். திருப்பி சொல்கிறேன், எங்களுக்கு 300 ரூபாங்கிறது அதிகம். இப்போ மட்டுமே எங்களுக்கு 600 போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கணக்கு போட்டால் என்ன கணக்குன்னு தெரில. ஒரு ஆளுக்கு 40 ருபீஸ்ன்னு சொல்கிறான். 600 போயிருக்குது இப்போ மட்டும். பில்லை வேணால் காட்டுறேன். ஓகே உள்ளே போய் பார்க்கலாம். மற்றபடி வியூனா நல்லா இருக்குது, ரோடும் பார்க்கும்போது நல்லா இருக்குது. அப்புறம் வண்டிகள் டிக்கெட் கவுண்டர்லேயும் மக்கள் அதிகமாக தான் இருக்காங்க உள்ளக்க போகிறதுக்காண்டி. அப்புறம் உள்ளக்க ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நம்ம கொடுத்த காசுக்கு ஒருத்தா என்ன கவர் பண்ண முடியுது. ஏன்னா ஒரு நாள் தான் நம்மளுக்கு. நாளைக்கு காலையில் நாங்கள் வெக்கேட் பண்ணிடுவோம். இந்த இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு, சப்போஸ் நல்லா இருக்குது என்ன பார்க்கலாம் இடங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இன்னொரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம். அப்படி ஐடியா இருக்குது எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி. இல்லைன்னா நாளை காலையில் 6 மணி இல்லை 7 மணிக்கே சட்டுன்னு இறங்கிடுவோம் இருவருன்னு கிளம்பிட்டு நேராக ஊட்டி. அங்கே ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு என்ட்ரி ஃபீஸ் மட்டும் 50 ருபீஸ் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லா இடத்துக்கு போகலாம். நான் ஏற்கனவே ஊட்டி போய்க்கிறேன். ஊட்டிக்கு வந்து பைக்கில் போய்க்கிறோம். நானும் இந்த பின்னாடி வந்துக்கிறப்பல அந்த வீடியோவில் வருவாப்பிலையா மாஸ்க்கு அவளும் 2 பைக்கில் ஆளுக்கு ஒரு பைக்கில் கோயம்புத்தூருக்கு போய் கோயம்புத்தூரில் ஒரு ஆளை பிக்கப் பண்ணிவிட்டு நேராக ஊட்டி ஏறணும். ஆனால் இது ஃபஸ்ட் டைம் வர்றோம். சரி பார்ப்போம் என்ன கதைன்னு. அப்போ வேனு பஸ்ஸு அதில் உள்ளவர்களுக்குன்னா எப்படி வாங்குவாங்கன்னு தெரியலை. அது ஒரு ஆள் ஒரு கேமரா வச்சுப்பாங்க. எல்லாருக்கும் 300 ரூபா போடுவாங்களா என்ன கதைன்னு தெரில. பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு ஷூட்டிங் டூரிஸ்ட் பிளேஸு, நிறைய இடத்த விசிட் பண்ணணும்.
நிறைய இருக்குது. எல்லோரும் கேமரா வச்சு யூஸ் பண்ண தான் செய்வாங்க. ஃபோனுக்கு ஏதோ ஒரு மணி போட்டுருந்துச்சு, 50யா 60யான்னு தெரில. ஸோ ஓகே விடுங்க, கவர்மெண்ட் பண்ணுறாங்க, பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும், நம்ம எதுவும் சொல்லலை. இருந்தாலும் கொஞ்சம் கம்மி பண்ணால் ஒரு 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 நல்லதாக இருக்கும். கொஞ்சம் கம்மி பண்ணால் நான் இந்த மாதிரி ரைடர்ஸ் இந்த மாதிரி வீடியோ கேமரா எடுக்கிற கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் இந்த வீடியோ கேமரா வச்சுக்கிறதுனால நாங்கள் அவ்வளோ பெரிய ஆள், வீடியோ கேமரா இல்லாதவங்க தான் சின்ன ஆளுக்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நடு ரோட்டில் நிற்கிறாப்புல காரை போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு நிற்கிது நடுவில். ஓகே, இறங்கி நிற்கிறாப்புல. நம்ம ஒன்றும் தப்பு சொல்லக்கூடாது, தப்பு சொன்னால் அது வேறு மாதிரி தப்பாக போயிடும். நம்ம ஆறு அடித்து நம்ம ரோட்டில் இது பண்ணுறது கண்டு அதான் ஹேர் பின் பண்ணு சொல்லுவாங்க, அதுதான் நினைக்கிறேன். இதுதான் ஹேர் பின் பண்ணா. நம்ம ஏறிக்கிறோம் ஊட்டியில், மற்ற ஹேர் பின் பண்ணிட்டு போய்க்கிறோம். ஆனால் இந்த ஹேர் பின் பண்ணு என்னன்னு பார்ப்போமே. நல்லா இருக்கா, ஆனால் ரோடு சூப்பராக இருக்கா. கொடைக்கானல் இந்த மாதிரி இருக்காது, ஊட்டி இந்த மாதிரி இருக்காது, சூப்பராக ஏறுது, நல்லா இருக்குது. வியூ எப்படி உழுவுதுங்கிறது எனக்கு தெரில. ஓகே, நல்லா தான் உழுவணும். நல்லா பெண்ட் போடலாம், படுக்க போடலாம் வண்டியை. நல்லா இருக்குது, சூப்பர். வேறு லெவலு. இங்கே பாருங்க, அங்கே வியூவை வேறு லெவலில் இருக்குது. பா செம. ஓகே, நான் இதை சொல்கிறதுக்காண்டி தான் நான் அந்த இதை எடுத்தேன். கொஞ்சம் தூரம் நான் இது கொஞ்சம் தூரம் போயிட்டு நெக்ஸ்ட்டு உள்ளக்க போய் என்ட்ரி ஆகிற மாதிரி இருக்கும் போது இன்னும் 30 கிலோமீட்டர் போட்டிங்க. ஆல்மோஸ்ட் ஒரு இழுத்து ஒரு 50 to 60 போனால் போயிடலாம், சீக்கிரம் போயிடலாம். 20 minutes 30 minutes போயிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த பாருங்கள் முன்னாடி போகிறாங்க நம்ம பசங்க தான். இடு வீடியோ எடுக்கிறாப்புல இருறா. ஓகே, பார்க்கலாம். நான் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் போயிட்டு நான் ஏறிட்டு நான் சரசரன்னு நான் ஏறி முடிச்சிட்டேன்னா ஃப்ரண்ட்டில் போய்ட்டு நான் உங்களுக்கு போட்டுருவேன் வீடியோவை. ஓகே, பார்க்கலாம். நம்ம கண்ணாடியில் பார்த்துக்குறோம் எப்படி இருக்கிறோன்னு. வாவ், வேறு லெவல். கிளிச்சு போய்ட்டு பிரேக் ஷூ என்ன ஆக போகுது, பிரேக் டிஸ்க் பேடுனா என்ன ஆக போகுதுன்னு தெரில. இங்கே பாருங்கள், வேறு லெவலு. பா எல்லாம் நின்று விசிட் பண்ணுறாப்புல, நேச்சரை ரசிக்கிறாப்புலன்னு நினைக்கிறேன். நம்ம நேச்சர்னா ரசிக்கனா தெரியாது, ஒன்றும் தெரியாது நம்மளுக்கு வண்டியை தந்தால் ஓட்ட தெரியும், சவாரினா இறக்கி விட தெரியும், திரும்பி ஏற்றிட்டு வந்து விட தெரியும். மற்றபடி நான் ரசிக்கவும் தெரியாது, ருசிக்கவும் தெரியாது. பார்க்கலாம்னா மழை வேறு மாதிரி இருக்குதுங்க. உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், மழை வேறு லெவலுங்க. பா இந்த மாதிரி மழை பார்த்தது இல்லை, ஏன்னா ஃபஸ்ட் டைமில். அதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு வர எக்ஸ்பெக்டேஷனோடு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குங்கிறத. அதாவது வீடியோ பார்க்கும்போது உங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேன் நான். ஏன்னா எல்லா ட்ராவல் வாகலையும் அந்த மாதிரி சொல்லுவாங்க, நம்மளும் அதே தான் சொல்கிறேன். வீடியோ பார்க்கும்போது உங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேன் அந்த வீடியோலையே. தலையை வெளியே விட்டுட்டு போகிறாப்புல தலைவர். ஓகே, பண்ணுங்கள். டியூக் கேடிஎம் சரன்னு போகிறாப்புல. ஆக்சுவலாக இந்த மலைக்கு நம்ம காரில் பார்க்கணும். ஏன்னா செமையாக இருக்குது வளைவு, பெண்டு சூப்பர் பெண்டாக இருக்குங்க. உண்மையிலேயே சத்தியமாக சொல்கிற பெண்டு சூப்பர் பெண்டுங்க, வேறு லெவல் இருக்குதுங்க பெண்டு. ஒரு கட்டிங்கு ஒரு டேனிங் வேறு லெவலு சும்மா. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இதான வண்டினா ஏற கஷ்டம். நான் ஃப்ளாட் மலைன்னு நினச்சா பார்த்தா ரொம்ப ஏற்ற மலையாக தான் இருக்குது. ஓகே, பார்க்கலாம் உள்ளே என்ன விஷயம் இருக்குது. சார் நான் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரண்ட்டில் வேறு ஏதாவது நல்ல இடம் வந்துச்சுன்னா நல்ல இது வந்துச்சுன்னா அவங்கள கேப்சர் பண்ணி நான் காட்டுறேன் வீடியோவில்.